பட் 2013ல 9 குரு வந்துச்சு சார். ஏன் நடுவுல இவ்வளோ பெரிய ஒரு கேப்? நடுவுல டைரக்டரா ஏன் சார் நாங்கள் உங்களை பார்க்க முடியல? அது நீங்கள் விஜய் கிட்ட தான் கேட்கணும். விஜய் வந்து ஒரு படத்தை தந்து நான் ப்ரொடியூசர் ஆகிட்டேன் டக்குன்னு. ஒரு 7-8 படம் என்ன டைரக்ட் பண்ண சொன்னாங்க எல்லாருமே. தானு சார் முதல், சௌத்ரி சார் முதல், எஸ்.ஏ. சந்திரசேகரே ஒரு படம் டைரக்ட் பண்ணி தாடா அப்படின்னாரு. விஸ்வசுந்தர் இருக்கல, ஆஸ்கார் ரவியுடைய பிரதருக்கு ஒரு படம் ஒத்துக்கிட்டேன். காசே தான் கடவுளாடா. எல்லாமே லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு கொடைக்கானலில் ஷூட்டிங் பிறகு ஒரு 30 நாளைக்கு முன்னால் தான் விஜய் அவர்கள் கூப்பிட்டு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பை தந்தார். சரி, விஜய் அவ்வளோ ஒரு போட்டி போடுற இடத்துல நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது ப்ரொடியூசர்கிட்ட கேட்டேன், சுந்தர் சார்கிட்ட. இல்லைப்பா, விஜய் வாய்ப்பு கேட்க அவர் வாய்ப்பு கிடைக்காது, எல்லா ப்ரொடியூசரும் ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க, உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது மிஸ் பண்ணிடாத, பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னதும் அப்படியே டைரக்ஷனை விட்டுட்டு ப்ரொடியூஸ் பண்ண வந்தேன். அப்புறம் போக்கீர் ராஜா, அப்புறம் ஜெயிலு, அப்புறம் இரும்பு திரைப்படம் வாங்கி ரிலீஸ் பண்ணோம். அப்படியே ஒரு ட்ராவல், ஒரு கேப் அப்படியே போயிடுச்சு.